ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குவைத்தில் பொலிவார்னு சொல்லிட்டு ஒரு பார்க் இருக்குது. இங்கே வந்து பார்க்கு ப்ளஸ் வந்து ஷாப்பிங் மால் எல்லாமே சேர்ந்தது ரொம்ப பெரிய பார்க்கு. இந்த பார்க்குக்கு என்ட்ரன்ஸ் மட்டுமே 7 என்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் 4 மெயின் என்ட்ரன்ஸும் 3 சப் என்ட்ரன்ஸும் இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய பார்க்குன்றதால நான் உங்களுக்கு வீடியோவை வந்து தனித்தனியாக பார்ட்டாக ஒரு 2லேருந்து 3 பார்ட்டாக அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பெரிய பார்க்குன்னு சொல்லவே நாங்கள் இந்த பார்க்கை சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸில் வந்து ஒரு புல் தரையில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போது நாங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு லவ் பேர்ட் வந்து எங்கள் மேலே எல்லார் மேலேயும் உட்காந்துட்டு, அது மேபி அங்கே பக்கத்தில் இருக்க பில்டிங்லேருந்து எங்கேயும் மிஸ் ஆகி வந்துருச்சு போல். அது எங்கள் கூட ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தது. அது எங்கள் கூட எப்படியெல்லாம் விளையாடிச்சு, நாங்கள் அது கூட எப்படிலாம் என்ஜாய் பண்ணோன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர், செமையா இருக்குங்க. உட்கார்ந்தது உங்க மேல தானே உட்காரணும். ஏன் அடிக்க கூடாது, பாவண்டா, அது அழகா உட்கார்ந்துருக்கு. ஐயோ, கால் குத்தும் போல, நான் நகம் பயமா இருக்கு. எங்க பறக்க விட்டு எந்திரிப்பீங்களா? மாட்டீங்களா? பறக்காதா? தூக்கி அப்ப அப்படியே உட்கார வச்சிருங்க. கடிக்குது. பத்திரமா, நீ எது போய் ஃபாஸ்டா கொடுக்க கூடாது. அத்தை கொடுத்த மாதிரி பதுமையா பதுசா கொடுக்கணும். பில்லு கொடுத்தா சாப்பிடுமாங்க? அது என்னதான் ஐசு டார்கெட் பண்ணிச்சு. நான் ஐசு கக்கா பண்ண வந்து ஐசு நம்ம தலையில என்ன மாயின் போட்டு ஐசு ஐசு அது புறா இல்ல, கிளி ஐசு.
மரத்துல என்ன உட்கார வச்சிருக்க எடுத்து. அவரு எடுத்தா போடி போயிடுது. ஓடுது. ஐஸ் தள்ளி வர வேண்டியதானங்க, நீங்க அது மரத்துக்கு போவோம். ஏங்க குனிங்க, அண்ணா கையில கொடுங்க, அண்ணா தலையில இல்ல தூக்கி மரத்துல உட்காருங்க. அவ்வளவுதான், வாங்க வாங்க மரத்துக்கு போயிடுச்சுங்க, வந்துருங்க, தள்ளி வந்துருங்க.